கலவை சாதத்துக்கு நம்ம இன்றைக்கி ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுருவோம். இல்லைன்னா இது வந்து நீ அண்ணான்னு முறைச்சிட்டு நிற்கும், சாதம் குழைவாக வேகாது. ஸோ தண்ணியில் வந்து 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஊறினாலும் ஓகே தாங்க. சரி, இப்போ இதை ஊற போட்டுருவோம். ஊற வச்சாச்சு, ஊறட்டும். இது கூடவே நம்ம வந்து காராமணி ஒரு 50 கிராம் நம்ம ஊற போட்டுடலாம். இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு, காராமணியும் நல்லா ஊறியிருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணிடலாம். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்படி சமைக்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம இந்த ப்ரௌன் ரைஸோட காராமணியும் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது கூட ஒரு 25 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னென்ன காய்கறிகள் நம்ம சேர்க்குறோன்றதை பார்க்கலாம். வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ நம்ம அதையே யூஸ் பண்ணலாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு பீன்ஸு, ஒரு 5 பீன்ஸு, ஒரு கேரட்டு, மஞ்சள் பூசணி இருக்கு இல்லையா, அது சும்மா ஒரு சின்ன துண்டு, ஒரே ஒரு கத்திரிக்காய், வாழைத்துண்டு வந்து சும்மா சின்னதாக ஒரு பீஸு, ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் இதில் வச்சுருக்கேன். ஏன்னா பாதி வெங்காயம் நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, பூண்டு பல் கொஞ்சம். இப்போ இதெல்லாம் நம்ம அந்த அரிசியில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த காய்கறி, அந்த பருப்பு, அரிசி எல்லாம் ஒன்றா போட்டோம். நம்ம இந்த பருப்பு, அரிசி எல்லாமே வந்து ஒரு கிண்ணத்தில் அளந்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது ஒரு கிண்ணம் ஃபுல்லாக அந்த பருப்பு அரிசி இருக்குனாக்கா 1க்கு 3 தண்ணி அளவு வச்சுக்கோங்க. கிளாஸில் அளந்திங்கனாலும் 1க்கு 3 கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் ஏதாவது சாம்பார் பொடி, இல்லை நம்ம வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, எல்லா செலவும் போட்டு அரைக்கிற மிளகாய் பொடி, அது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. ஏன்னா காரம் இதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். இப்போது நான் அந்த அளவு தண்ணி வச்சுட்டேன். இது தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். இப்போது குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். இப்போது நான் மீடியம் ஃப்ளேமில் இது அப்படியே வேக வைக்க போகிறேன். ஏன்னா இது நல்லா குழைய வேகணும். நான் இதுக்கு கொஞ்சமாக சீரகம் போடுறேன். திருப்பி நம்ம தாளிக்கும் போதும் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணுவோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போது இது அப்படியே சிம்மில் வேகட்டும். சிம்லனா ரொம்ப ஃபுல்லாக சிம்மில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. புளி வந்து ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு ஊற போட்டுடுங்க. முருங்கைக்காய், சௌச்சௌ, முள்ளங்கிலாம் கூட நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்ன இருக்கோ எல்லாம் கலந்து அப்படி ஆட் பண்ணிக்கலாம். இது அந்த ப்ரௌன் ரைஸுன்றதுனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படியே நெத்தாக இருக்கும் ரைஸு. மற்ற ரெகுலர் ரைஸ்னால் இந்நேரம் கூழாக குழஞ்சிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ப்ரெஷர் குக்கராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா குழைய வந்துடும். நான் இப்படி ஓப்பன் குக்கில் வச்சுட்டேன். ஸோ சிம்மில் வச்சுருவோம், இது இன்னும் குழையட்டும். தண்ணி சுண்டிடுச்சு. நம்ம அந்த புளி தண்ணியை சும்மா லேசாக கரைச்சி ஊற்றிடுவோம், ரொம்ப ஊற்றிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதாவது கடுகு, சீரகம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சும்மா அந்த மாதிரி ஏற்கனவே பாதி வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை மட்டும் தாளித்து அப்படி கொட்டிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கே இவ்வளோ பெரிய கடாயை வச்சுருக்கேன்னு நினச்சிக்கலாம் நீங்கள். என்னென்னா அதுக்கப்புறம் காய் தாளிக்க போகிறேன். அதனால் சரி எதுக்கு தாளிக்கிற பேன் யூஸ் பண்ணுவானேன்ட்டு இதுலேயே நான் வச்சுட்டேன். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிடலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், வெங்காயத்தோட கலர் மாறினதும் தூக்கி அதில் ஊற்றிடலாம். ரெடி ஆகிடுச்சு, தூக்கி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட கலவை சாதம். முக்கியமாக டயட்டில் இருக்கவங்களுக்கும் டயபெட்டிக் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ஒரு டிஷ்ங்க இது. அருமையான ஒரு கலவை சாதங்க.
இதில் நம்ம ஆல்ரெடி காய் சேர்த்துருக்கிறதுனால தனியாக காய் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அப்படி வேணும்னு பிரியப்படுறவங்க நான் வெஜிடேரியன்ஸ் எதனாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லை வெஜிடேரியன்ஸ் ஏதாவது காய் ஏதாவது ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்பளம் ஊறுகாய் செம்ம காம்பினேஷனுங்க. ஸோ ஏதாவது ஒரு ஃப்ரை ஏதாவது நீங்கள் செஞ்சு நீங்கள் ஆட் பண்ணி இந்த சாப்பாடு வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. எப்பவும் போல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.